இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஸ்னைப்பர் ரைஃபிளான .338 சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள், உலகத்தோட சிறந்த ஸ்னைப்பர் ரைஃபிள்னு கருதப்படுற அமெரிக்கன் மேட் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் உட்பட பல வேர்ல்ட் கிளாஸ் ரைஃபிள்ஸை ஒரு காம்படிஷனில் தோக்கடிச்சிருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆல் இண்டியா போலீஸ் கமாண்டோ காம்படிஷன் நடந்திருக்கு. இந்த காம்படிஷனில் சென்ட்ரல் ஆர்ம் போலீஸ் ஃபோர்ஸுடைய கமாண்டோ யூனிட்ஸும் பல்வேறு மாநில காவல்துறைகளுடைய கமாண்டோ யூனிட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. இந்த காம்படிஷனுடைய ஸ்னைப்பர் கேட்டகரியில் உலகத்தோட மிக சிறந்த ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸோட போட்டி போட்டு .338 சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் வெற்றி அடைஞ்சிருக்கு. நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் அதாவது என்எஸ்ஜி தான் இந்த காம்படிஷனில் .338 சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காம்படிஷனில் என்எஸ்ஜி பயன்படுத்தின .338 சேபருக்கும் மகாராஷ்டிராவுடைய ஃபோர்ஸ் 1 கமாண்டோ யூனிட் பயன்படுத்தின அமெரிக்கன் மேட் பேரட் 50 கேல் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸுக்கும் கடுமையான போட்டி நிலவிச்சு. இந்த போட்டியோட முடிவில் இந்தியன் மேட் .338 சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள் வின் பண்ணிடுச்சு. இந்த ஸ்னைப்பிங் காம்படிஷனில் அக்யூரஸியில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் எக்ஸல் பண்ணியிருக்கு நம்மளுடைய சேபர். என்எஸ்ஜி கிட்ட பேரட் MRAD ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் இருக்குது. ஆனாலும் இந்த காம்படிஷனுக்கு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ரைஃபிளை என்எஸ்ஜி தேர்ந்தெடுத்தாங்க. அந்த ரைஃபிளை பயன்படுத்தி வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. பெங்களூரில் இருக்கிற SSS டிஃபென்ஸ் இந்த சேபர் .338 சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸை தயாரிக்கிறாங்க. 1500 மீட்டர் எஃபெக்டிவ் ரேஞ்ச் உள்ள இந்த ரைஃபிளை ஏற்கனவே நாம் நம்மளுடைய ஒரு நட்பு நாடுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். இந்த ஸ்னைப்பருடைய ஃபாலோ ஆன் ஆர்டரும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்தியா ஏற்றுமதி செஞ்ச முதல் மேட் இன் இந்தியா ஸ்னைப்பர் அப்படிங்கிற பெருமை இந்த சேபர் ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸுக்கு இருக்குது.